மாதிரி மசாலா இருக்குன்னா அது வேற லெவல். ஆமாம், அதெல்லாம் வேறு லெவல். அதெல்லாம் ஸ்பெஷலாக செய்கிறது. இருங்க, ஸ்பூன் எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். எவ்வளோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் இருக்கிற மாதிரி. 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் இருக்கிற மாதிரி. இந்த ரேஞ்சில் இருந்தாலும் போதும். எத்தனை வெங்காயம் போட்டுருக்கோம் நம்ம? கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ போட்டிருக்கோம். 1.5 கிலோ. பார்க்கவே கறிக்கு ஒரு 50% வெங்காயம் அடிக்கண்டா. 1 கிலோ போட்டோம்னா 1.5 கிலோ வரைக்கும் போடணுமா இல்லை 1 கிலோ? இது 1 கிலோ சிக்கனுக்கு வந்து ஒரு 50% 1/2 கிலோ வெங்காயம் போட்டுக்கிட்டா கரெக்டாக இருக்கும். 1/2 கிலோ வெங்காயம். ஒன்றுக்கு அரை. வெங்காயம் வந்து இதோட இஞ்சி பூண்டோட வந்து நல்லா இதுவாயிடுச்சு, கலந்துருச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அதனால இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி வெங்காயத்தோட ரொம்ப ஒரு 25% இருந்தால் போதும். 25 to 30% இருந்தால் போதும். அதனால் வெங்காயத்தோட தக்காளி வந்து கம்மியாக போட்டுக்குவோம். என்ன போட்டுக்கலாம்? மஞ்சள் போட்டுக்கலாம். மங்களகரமா மஞ்சள் இருந்து ஆரம்பிக்கும். மிளகாத்தூள், இது பண்ணும். கொஞ்சம் நேரம் கிண்டணும். கரெக்டாக அது எண்ணெய் வந்து தயிர் இதுலேருந்து தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் கிண்டணும். தயிர் ஒரு 1 நிறைய விழுந்துருச்சு. ஒரு இதுவே ஒரு 4 ஸ்பூன் இருக்கும். உப்பு வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கணும். ஏன்னா அப்போ வந்து தண்ணி ஊற்றும் போது கரெக்டாக ரைஸுக்கும் சிக்கனுக்கும் சேர்ந்து இதாக இருக்கும். இப்போயே உப்பு போட்டு நாம வந்து இது பண்ணுறதுனால சிக்கனில் நல்லா ஏறி இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா சிக்கனும் பிரியாணியும் ஒரே ரேஞ்சில் வந்து டேஸ்ட் இருக்கும். இந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். 2 3 4 அதுக்குள்ளே போன் பண்ணி 1.5 கப். 1 கப்புக்கு 1.5 கப். இந்த
கொஞ்சம் லைட்டாக இப்போ டேஸ்ட் பார்க்கும்போது உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அரிசிலையும் இதுலேயும் வந்து உப்பு கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இப்போ மூடிடலாம். கொஞ்ச நேரம் இது கொதிக்கட்டும். கொதிச்சு இதில் பபுள்ஸ் வந்ததுக்கப்புறமா அரிசி போடணும். அரிசியை போட்டுக்கலாம். லைட்டா கலக்கி விட்டுப்போம். அடியிலையும் லைட்டா ஒரு வேற சுரண்டி விட்டுருவோம். ஏன்னா இது ஏதாவது ஒட்டி இருந்துச்சுன்னா வந்துடும். தண்ணி போதும். வந்து இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி. அதனால கொத்தமல்லியும் புதினாவும்